வெல்கம் டு கலர்ஃபுல் சமையல். இன்றைக்கி நம்ம கலர்ஃபுல் சமையலில் சத்து மாவு வச்சு தான் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சத்து மாவு ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான பொருளுங்களை வச்சு நம்ம பண்ண சத்து மாவில் இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சூட்டில் இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். அப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அடி கனமான ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகட்டும். நெய் உருகினதும் அதில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது லேசாக நிறம் மாறி வர வரைக்கும் இதை வறுத்து விட்டுக்கலாம். லேசாக இப்போ நம்ம தேங்காய் நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்மளுடைய வெல்லம் தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். சத்து மாவை சேர்க்க முன்னாடி ஜலிச்சு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1 கப் அளவு நம்ம சத்து மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கைவிடாத கட்டி பிடிக்காத கிளறி விட்டுக்கலாம். ஃப்ளேமை லோவில் வச்சு கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி எல்லாம் நல்லா வற்றி நல்லா டைட்டாக இருக்கணும். நம்மளால் கிளற முடியாத அளவுக்கு டைட்டில் இருக்கும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுக்கலாம். இதை ஆறட்டும். ஆற இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். நல்லா ஆறுனதும் கை விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். தேவைப்பட்டால் கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சா இந்த மாதிரி நம்ம விரலோட அச்சு இப்படி வச்சுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பாருங்கள், சூப்பரான பிடி கொழுக்கட்டை, அதுவும் நம்ம சத்து மாவில் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம குழந்தைங்க சத்து மாவு உள்ளே போகிறதே தெரியாத அழகாக சாப்பிட்ருவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துடலாம். நம்ம கொழுக்கட்டை எல்லாம் வேக வச்சு எடுக்க ஒரு இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நம்ம கொழுக்கட்டை எல்லாம் சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். அதுவே போதுமான அளவு. ஏன்னா ஏற்கனவே நம்ம வெள்ளை தண்ணியில் நிறைய நேரம் வெந்திருக்கு. 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். நல்லா அழகாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த மெத்தடில் செய்கிற கொழுக்கட்டையை சூடோடு சாப்பிடக்கூடாது. ஆறின பிறகு தான் சாப்பிடணும். ஆற ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இன்னொரு மெத்தட் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவு சத்து மாவை சேர்த்துக்கிறேன். இது ஒரு 50லேருந்து 80 கிராம் மாவு தான் இருக்கும். இது கூட ஒரு தட்டி வச்ச ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நெய்யில் வறுத்த தேங்காய் துருவல் அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக வெல்லத்தோடைய தண்ணியை சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் சத்து மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்து 1/4 கப் அளவு தண்ணி விட்டு அதை சூடாக்கி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி தேங்காவும் எந்த கப்பால் 1 கப் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1 கப் சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆரம்பத்திலே சேர்த்துக்குங்க. நான் மறந்துட்டதுனால இப்போ சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சி வச்சிடலாம். தேவைப்பட்டா கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிடிச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சாச்சு. இதெல்லாம் வேக வச்சு எடுத்துடலாம். நான் ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். நீங்கள் அதிகமாக பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட சேர்த்து வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். சூப்பராகவே அழகாக வெந்துருச்சு. இது சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆறிடுச்சுன்னா நல்லா இருக்காது. நம்ம கொழுக்கட்டெல்லாம் அழகாக தயாராகிடுச்சு. நீங்கள் நம்ம சத்து மாவு ரெசிபி பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துருங்க.
உங்களுக்கு நம்ம சமையல் எல்லாம் பிடிச்சதுன்னா நம்ம கலர்ஃபுல் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை இட்ஸ் பை ஃப்ரம் யூ சுகன்யா.